மெதுவடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் இவ்வளவு உளுந்து 1 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது 1 ஸ்பூன் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு இப்படி அரைச்சிருக்கேன். அதோட கொஞ்சோண்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பெப்பரை வந்து நுணுக்கி போட்டிருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா கையால் நல்லா இது பண்ணி உப்பு போட்டிருக்கேன். கையால் நல்லா இப்படி கையை இப்படி விரிச்சுக்கிட்டு இப்படியேவும் பீட் பண்ணி பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் தட்டி போட வேண்டியது தான். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி அது ஏற்கனவே காய வச்சுருக்கேன். இப்போ இந்த வடையை போட்டு எடுத்த மாவை இப்படி எடுத்து ஒரு வாழை இலை இருந்தால் வாழை இலையில் போடலாம், இல்லாட்டி இப்படி ஒரு பேப்பரில் வச்சு ஒரு ஓட்டையை போட்டு இப்படி போட்டுருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக எடுத்துட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு நல்லா. இப்போ இந்த வடையெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இதை நல்லா பொங்கலோடு வச்சு சட்னி சாம்பாரோடு வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.